ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா 2.1 ஹெவி ஆம்பிளிஃபையர் ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறோம். குஜராத் கஸ்டமருக்காக 12 இன்ச்சு சப்பூப்பர் JBL சப்பூப்பர் போடுறதும், செப்பரேட் வந்து 10 இன்ச் ஆம்பும் சப்பூப்பரும் இங்கேருந்து சப்ளை பண்ணுறோம். மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோலுங்க, ஆன் ஆஃப் சுவிட்சு, இது பேலன்ஸ் கனெக்ட் பண்ணியிருக்கோம். பேஸ் ட்ரிபிள் சப்போட வால்யூம் கண்ட்ரோலு, USB DVD டிவி ஆக்ஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம். USB போட்டு கொடுத்துருக்குறோம். யூவி மீட்ரு கேட்டிருக்காரு, யூவி மீட்ரு போட்டிருக்குறோங்க. இந்த பேனல் கலரு இதெல்லாமே அவரே கேட்டது தான். கலரு லைட்டிங் கலரும் பேக் சைடு பார்க்கலாம். கம்ப்யூட்டர் சர்க்யூட் கொடுத்து வித் பியூஸோட பனானா சர்க்யூட்டு கேட்டிருக்கிறாரு. கூலிங் ஃபேனுங்க. சிங்கிள் ஆக்ஸ் பின் பார்த்திங்கன்னா ஆண்டனாவுக்காக யூஸ் பண்ணியிருக்கிறோம். FM ஆண்டனாவுக்காக யூஸ் பண்ணியிருக்கிறோம். வாங்க உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்திங்கன்னா 30-030 10 ஆம்பியர் யூஸ் பண்ணியிருக்கிறோம். 12-012 1 ஆம்பியர் யூஸ் பண்ணியிருக்கிறோங்க. கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 10,000 வந்து 4 கெப்பாசிட்டி யூஸ் பண்ணியிருக்கோம். 35-10 மெட்டல் டயோடு யூஸ் பண்ணியிருக்கிறோம். 12-012 பார்த்திங்கன்னா 012 05 யூஸ் பண்ணியிருக்கிறோங்க. 2 யூஸ் பண்ணியிருக்கிறோம். PT பார்த்திங்கன்னா வசந்த் PT யூஸ் பண்ணியிருக்கிறோங்க. i3 PT நல்லாயிருக்கு. போன டைமே கஸ்டமர் நல்லாயிருக்குனாங்க, அதனால் அதை யூஸ் பண்ணியிருக்கிறோங்க. அப்புறம் சப்பரி பார்த்திங்கன்னா ஃபேனோட JBL சப்பரி யூஸ் பண்ணியிருக்கிறோங்க. JBL போட்டு பார்க்கலாம் அப்படின்னு, நல்லாயிருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் USB ஃபில்ட்ரு போட்டு யூஸ் பண்ணியிருக்கிறோங்க. போகிறோம் பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட்டு பார்த்திங்கன்னா TTA 7294 யூஸ் பண்ணியிருக்கிறோங்க 2 சேனலுக்கு. 10 இன்ச் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் ஹெவியாக போட்டுக்கலான்னு சேன் போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். பார்த்துக்கோங்க ஒரிஜினலில். சப்பூப்பர் பவரம் பார்த்திங்கன்னா ரவியோட 6 டிரான்சிஸ்டர் மோனோ யூஸ் பண்ணியிருக்கிறோம். 500 வாட்ஸ் RMS 500 வரும்னு நினைக்கிறேங்க. அவுட்புட் வந்து 300 இருந்தாலே போதும், அதனால் இதை யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஹீட்ஸிங் பார்த்திங்கன்னா ஹெவி ஹீட்ஸிங் தான். அதுக்கு பார்த்திங்கன்னா அடிஷ்னல் ஹீட்ஸிங் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஃபேனுக்கு கூலிங் ஃபேனுக்காக டெம்பரேச்சர் கண்ட்ரோலோட யூஸ் பண்ணியிருக்கிறோங்க. நம்மளே அது ரெடி பண்ணி வச்சுருக்குறோங்க. வாங்க சவுண்டு குவாலிட்டியை பற்றி பார்க்கலாங்க. கனெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேங்க. சப்பு போட்டுற பாருங்க. லெஃப்ட் ரைட்டோட பார்க்கலாம். பேலன்ஸ் பண்ணி காட்டுறோம் பாருங்க. ட்ரிப்பிளோட வலியும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ கிளியராக இருக்குது பார்த்தீங்கன்னா ட்ரிப்பிள். ஒரு சாங்கு ஹிந்தியில் போட்டு பார்க்கலாம். அடிலாம் இருக்குன்னு பாருங்க. வால்யூம் பாதுகாப்பு தான் வச்சுருக்குறோம். பேஸோட இதெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. கண்ணாடியெல்லாம் ரொம்ப வைப்ரேட் ஆகிற மாதிரியாக இருக்குது. பயங்கரமாக இருக்குது. சவுண்டு குவாலிட்டி எப்படி இருக்குன்னு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.